நான் சொல்றது கொஞ்சம் கான்ட்ரோவர்ஷியலா தெரியலாம், பட் கவனிங்க. இப்போ ஒருத்தர் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பர்சன் கூட ஆரம்பத்துல ஒரு ப்ராப்ளம் வந்தா உடனே அவங்கள ரீப்ளேஸ் பண்ண மாட்டீங்க. யூ ரிப்பேர் இட். யோசிச்சு பாருங்க, உங்க ஃபேமிலி கூட இல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்ல வருஷக்கணக்கா பழகுற அந்த க்ளோஸ் பர்சன்ஸ் கூட உங்களுக்கு ஏதாச்சும் டிஸ்அக்ரிமெண்ட் வந்தா உடனே அவங்களுக்கு பதிலா வேற ஆளை ரீப்ளேஸ் பண்ணிடுவீங்களா? நோ. நீங்க காம் டவுன் ஆவீங்க, அவங்க கூட பேசுவீங்க, ஈச் அதர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க அண்ட் யூ ஃபிக்ஸ் வாட்ஸ் broken. உங்களை ஃபோர்ஸ் பண்ணனால இல்ல, பட் பிகாஸ் அவங்க உங்க லைஃப்ல எவ்வளவு இம்பார்ட்டன்ட்றனால. பட் ஏன் ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப் மட்டும் டிஃபரெண்டா ட்ரீட் பண்றோம்? ஒரு மிஸ்டேக், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பேட் ஃபேஸ் அண்ட் சடனா ஒரு சிலர் அந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு வெளியே வந்து வேற ஆளை தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அஃப்கோர்ஸ் எல்லா ரிலேஷன்ஷிப்பும் சேவ் பண்ண அவசியம் இல்ல, பட் ஒரு சில ரிலேஷன்ஷிப் காதல் இல்லாம எல்லாம் ஃபெயில் ஆகல. அந்த ப்ராப்ளம் ரிப்பேர் பண்ண யாருமே விருப்பப்படாதனாலதான். ஐ கெஸ் நம்ம ஜெனரேஷன் இப்பதான் ஒரு விஷயத்த கத்துக்கிட்டு வராங்கன்னு நம்புறேன். ரிப்பேர் மோர், ரீப்ளேஸ் லெஸ்.